இதுதான் வந்துட்டு சிஎன்சி ப்ளாட்டர். ஸோ இதுக்கு வந்துட்டு கம்ப்யூட்டருக்குள்ளே இருந்து எடுத்த 2 ஸ்டெப்பர் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அது அந்த ஃப்ரேமோட யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு ஃப்ரேம் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் எக்ஸ் ஆக்சிஸ்க்கு. ஸோ இது ஒய் ஆக்சிஸ்க்கு, இது வந்து எக்ஸ் ஆக்சிஸ்க்கு வந்து மேலே ஒரு போர்டு வச்சு ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இந்த சர்வோ வந்து பார்த்திங்கன்னா வந்து பென் வந்து மேலே லிஃப்ட் ஆகிட்டு கீழே இறங்குறக்கு. ஸோ இது வந்துட்டு ஒய் ஆக்சிஸ் மோட்டர், இது வந்து எக்ஸ் ஆக்சிஸு. ஸோ இதை வந்து எப்படி சிஎன்சி ஷீல்டில் கனெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து சிஎன்சி ஷீல்டு. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு எக்ஸ் ஆக்சிஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ்ன்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டு 6 பின்ஸ் இருக்கும், இங்கேயும் 6 பின்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து கனெக்டர் இருக்குது, பட் இந்த மீதி 5 பின்னுக்குமே கனெக்டர் இல்லை. ஸோ அதனால் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டையுமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ நான் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு இங்கே வந்து ஒய் ஆக்சிஸோட மோட்டரோட ஒயரையும் இங்கே வந்துட்டு எக்ஸ் ஆக்சிஸோட ஒயரையும் கனெக்ட் பண்ணணும். ஸோ இது வந்துட்டு ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பர் மோட்டர் டிரைவர். ஸோ 2 ஸ்டெப்பர் மோட்டர் இருக்கனால 2 மோட்டர் டிரைவர்ஸ் வேணும். ஸோ அந்த மோட்டர் டிரைவர் வந்து இங்கே கனெக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சர்வோ பின். ஸோ அந்த சர்வோலேருந்து வரக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸை வந்துட்டு இந்த போர்டில் இங்கே இருக்கக்கூடிய இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து கிரவுண்ட் அண்ட் பாசிட்டிவ் 5 வோல்ட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ப்ளஸ் 5 வோல்ட் அண்ட் வந்து கிரவுண்டு. இன்னொரு சிக்னல் பின்னை வந்துட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ளஸ் ஜெட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ப்ளஸ் ஜெட்டுக்கு இடத்துல வந்துட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு வந்து Arduino Uno தேவை. ஸோ இந்த மொத்த ஷீல்டையுமே வந்துட்டு Arduino Unoவில் வந்து கனெக்ட் பண்ணிடணும். ஸோ இந்த சிஎன்சி ஷீல்டுக்கு பார்த்தா இங்கே வந்துட்டு DC 12 வோல்ட் சப்ளை கொடுக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு அடாப்டர் யூஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் அவ்வளோதான் வந்து ஹார்ட்வேர் செட்டப் வந்து அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து சாஃப்ட்வேர் செட்டப் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணேன். அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் ஃபர்ம்வேர் ஃபைலும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இனிஷியலாக ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து Arduino வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க சிஸ்டம் கூட. ஸோ கனெக்ட் பண்ணிட்டு அந்த லைட்னிங் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து COM4 அண்ட் U1 அப்படின்ட்டு காமிக்கும். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக அந்த போர்ட்டு அது வந்து நீங்கள் என்ன போர்ட்டில் வந்து Arduino கனெக்ட் ஆகிருக்கும் அந்த போர்ட்டும் அதோட போர்டு இன்ஃபோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபர்ம்வேரில் வந்து சூஸ் ஃபர்ம்வேர் கொடுத்துட்டு ஸோ ஃபர்ம்வேரை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க என்ன ஃபர்ம்வேர் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து நான் ஃபர்ம்வேர் laser.hcxன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நான் வந்து ஓப்பன் கொடுத்துட்டு இங்கே வந்து அந்த டிக் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து லோட் ஆகிட்டுருக்கும், பேர்ன் ஆகிட்டுருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Arduinoவில் வந்து இந்த ஆரஞ்சு கலர் லைட் வந்து ஃப்ளாஷ் ஆகும். அதாவது வந்து கோட் அப்லோட் ஆகிறதுக்கான இண்டிகேஷன் வந்து ஃப்ளாஷ் ஆகிட்டுருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டிய செட்டிங் வந்து அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பை லைனுன்னு இருக்கும். ஸோ அதை வந்து அவுட்லைனுன்னு மாற்றிக்கோங்க. அவுட்லைன் மாற்றி நெக்ஸ்ட் டேபுக்கு போனீங்கன்னா வந்து இந்த செட்டிங்ஸ் எல்லாமே வந்து மாறி இருக்கும். இனிஷியலாக நீங்கள் நியூவாக டவுன்லோட் பண்ணுறப்ப வந்து இந்த வேல்யூஸ் எல்லாமே மாறி இருக்கும். ஸோ இந்த வேல்யூஸை பார்த்து அப்படியே வந்து எக்ஸாக்டாக வந்து அதே வேல்யூஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மெயினாக பார்க்க வேண்டிய வேல்யூஸ் வந்து சர்வரில் வந்துட்டு 11 and 12 வந்து ப்ராப்பராக மென்ஷன் பண்ணுங்கள். அந்த ஃபீட் ரேட் வந்து 1500 மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எல்லாமே பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே வந்து டிஸ்கனெக்ட்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து COM4ல் வந்து கனெக்ட் கொடுத்துட்டு இந்த நெக்ஸ்ட் டேப்பில் அந்த டிக் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா வந்து எல்லாமே லோட் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் எல்லாமே லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து இந்த ஃபோல்டர் ஐக்கானை கிளிக் பண்ணி இமேஜஸ் வந்து அவுட்லைன் இமேஜஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரா பண்ண முடியும். ஸோ நான் வந்து ஒரு இமேஜ் நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ நான் வந்து டாம் இமேஜ் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குற வேல்யூஸ் வந்துட்டு மார்ஜின், அதாவது பெட் சைஸோட வேல்யூஸ் இது எல்லாமே. ஸோ இப்போ நாம் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா
கம்ப்யூட்டரில் இருந்து எடுத்தனால இதோட மேக்ஸிமம் சைஸ் வந்து 40 தான் இருக்கும், 40 to 50 தான் இருக்கும். ஸோ அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த 45க்கு மேலே வந்து 45-50க்கு மேலே வந்து நீங்கள் கொண்டு போக வேணாம். இன்கேஸ் அப்படி கொண்டு போனீங்கன்னா வந்து ஒரு கார்னரில் போயிட்டு மோட்டர் ஸ்டக் ஆகிட்டு வந்து அதனால் பெட்டை வந்து மூவ் பண்ண முடியாது. ஸோ வந்து இந்த டபுள் டேப் பண்ணிங்கன்னா வந்துட்டு இந்த பாக்ஸ் மாதிரி வரும். ஸோ அதை வந்து ட்ராக் பண்ணி நீங்கள் வந்து சைஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு இன்னொன்று ஜூம் பண்ணிங்கன்னா நான் வந்து 50ல் கரெக்டாக நான் 50ல் வச்சுருக்கேன். ஸோ 50ல் நான் வச்சுட்டு ஓகே, நான் கரெக்டாக வந்து 50ல் வச்சுட்டு நான் வந்து இந்த க்ரீன் கலரில் ப்ளே பட்டன் இருக்குப்பா. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்துட்டு ட்ரா பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ வந்து இப்போ ட்ரா பண்ணி கம்ப்ளீட் பண்ணிச்சு. இன்கேஸ் நீங்கள் வந்து டெக்ஸ்ட் ஏதாவது நீங்கள் பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து இங்கே இருக்க டெக்ஸ்ட் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் இங்கே வந்து டெக்ஸ்ட்டை வந்து டைப் பண்ணி வந்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் வந்து உங்களோட மிஷின் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து ஸ்பீடில் வந்து நான் 800 கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இந்த பென் அப் பென் டவுன் இங்கே வந்து நான் 0 and 100 கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வோவோட ஆங்கிளாக இருக்கும். இன்கேஸ் வந்து உங்களோட சர்வோ வந்துட்டு ரொம்ப வந்து மேலே போகலை, ரொம்ப கீழே இறங்கலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேல்யூஸ் பென் அப் பென் டவுன் இந்த வேல்யூஸை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சிக்னலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் வந்து CNC plotter. So like thanks for watching.